வணக்கம். ஸ்ரீநிவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் வழக்கமாக பேசப்படுகிற பழமொழிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பழமொழிகளை பார்க்கலாம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அடியாத மாடு படியாது. யானைக்கும் அடி சறுக்கும். இளங்கன்று பயம் அறியாது. பார்த்தால் பசு, பாய்ந்தால் புலி. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுததாம். யானை வரும் பின்னே, மணி யோசை வரும் முன்னே. நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்கு. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? தூக்கணாங்குருவி குரங்கிற்கு புத்தி சொன்னது போல. எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை கொடுப்பானா? வௌவால் வீட்டிற்கு விருந்திற்கு போனால் தலைகீழாகத்தான் தொங்கணும். அன்ன நடை நடக்க போய் உள்ள நடையும் போச்சு. கூரை ஏறி கோழி பிடிக்க வக்கில்லாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானாம். ஒரு குருவி இரை எடுக்க 9 குருவி வாய் திறக்க. கூரை மேலே சோறு போட்டால் 1000 காகம். கொக்கு பிடிக்க தலையில் வெண்ணெய் வைத்த கதை போல. காகம் இல்லா ஊரும் சோகம் இல்லா வீடும் கிடையாது. சேற்றிலே புதைந்த யானையை காகமும் கொத்தும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. எருது நோய் காக்கைக்கு தெரியுமா? உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது. சுத்தம் சோறு போடும், ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. தீங்குகளின் பிறப்பிடம் சோம்பல். தன் சுத்தம் பேணி ஆரோக்கியமாக வாழ். தன் சுத்தம் பேணி நோய்க்கு இடம் கொடேல். தன் சுத்தம் வீட்டின் சுத்தம் நாட்டின் சுத்தம். நோயற்ற வாழ்விற்கு ஆதாரம்
நாம் போற்றி பேணுதல் தன் சுத்தம். தூய்மையை கடைபிடிப்பவர் நோய்களை தடுக்கிறார். தன் சுத்தம் இருந்தால் சுகம் உண்டு. சுத்தமான உடல் தெளிவான மனதை தரும். பயிரே வேலியை மேய்ந்தது போல நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. தங்க இடம் கொடுத்தால் மடத்தை பிடுங்குவான். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும். பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையிலை விரிச்சா போச்சு. அசைந்து தின்றது யானை, அசையாமல் தின்றது வீடு. முன்னங்கை நீண்டால்தான் பின்னங்கை நீளும். இன்றைக்கு இலை அறுத்தவன் நாளைக்கு குலை அறுப்பான். ஆடியில் காத்தடிச்சா ஐப்பசியில் மழை பெய்யும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். குறைகுடம் கூத்தாடும். கல்வி கரையில கற்பவர் நாள் சிலர். எலி வலையானாலும் தனி வலை தேடும். அரசனை நம்பி புருஷனை கைவிடாதே. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, இளங்கன்று பயம் அறியாது. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். குறைக்கிற நாய் கடிக்காது. பேராசை பெரு நஷ்டம். புயலுக்கு பின்னே அமைதி. ஆடத் தெரியாதவள் தெருக்கோணல் என்றாள். பண்ணிய பாவத்தை பட்டுத் தொலைக்க வேண்டும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடைபிடிப்பான். புதிய துடைப்பம் நன்றாக பெருக்கும். பழிக்கு பழி. ஊரோடு ஒத்து வாழ். நுணலும் தன் வாயால் கெடும். அரசன் அன்றே கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். பதறாத காரியம் சிதறாது. அளவறிந்து வாழ்வதே வாழ்க்கை. ஐயமே அறிவின் திறவுகோல். அனுபவமே அருமையான ஆசான். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். இறை அச்சமே அறிவின் தொடக்கம். பணம் பத்தும் செய்யும். தேவையே கண்டுபிடிப்பின் முதற்படி. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.